வணக்கம் மக்களே. சிறுதொழில் பார்த்து சிறு சேமிப்பு மாதிரி அன்னை ஜுவல்லர்ஸில் 15 வருஷமாக கட்டிக்கிட்டு வரேன். கட்டிட்டு எனக்கு ராசியாகவும் இருக்குது. எந்த வழியிலையாவது பணம் வந்துடுது. நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன். என் 2 பொண்ணுங்களை 15 வருஷத்தில் நான் பணம் சேர்த்து 2 பொண்ணுங்களை கட்டி கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. நகையும் ரொம்ப வெரைட்டியாக இருக்குது. மற்ற எந்த கடையிலும் இல்லாத அளவில் அவங்கள்ட்ட ரொம்ப வெரைட்டியாக இருக்குது. ரெண்டாவது ஃபோன் ஆப்லாம் வச்சுருக்காங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு அந்த ஆப் மூலிமா பணம் ஏற்றிடுறேன். கடையில் வர அவங்க ஒரு சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கேன் பண்ணி விட்டாலும் பணம் ஏறிடுது. எனக்கு ரொம்ப மிகவும் திருப்தியாக இருக்குது. எந்த கடையிலும் இல்லாத மாடல் அவங்கள்ட்ட ரொம்ப வெரைட்டியாக வச்சுருக்குறாங்க. ரெண்டாவது ரொம்ப கைராசியாகவும் இருக்குது. அதுதான் மெயின். அவங்கள்ட்ட எந்த வழியிலையும் எப்படியும் பணம் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. அது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. மக்களாகி எல்லோரும் அன்னை ஜுவல்லர்ஸில் பணம் கட்டுங்க. நல்லது ஒரு திருப்தி அடையலாம். நல்ல ஒரு பணம் சேமிப்பு பண்ணலாம். அவங்க பொண்ணு பிள்ளைகளுக்கு பணம் சேமிப்பில் எப்படியும் பணத்தை சேர்த்து நகை எடுக்கிற அளவில் இருக்குது. எந்த விதத்துலையும் பெண்டிங் ஆகிற மாதிரி இல்லை. நல்லபடியாக அதில் பணத்தை சேர்த்து நல்லபடியாக நகையை எடுத்து பொண்ணு பிள்ளைகளை கட்டி கொடுக்குறதுக்கு நம்பிக்கையாக பணம் சேர்க்கலாம். அந்த கடையை பொறுத்தளவில் அன்னை ஜுவல்லர்ஸை பொறுத்த நானும் கல்யாணி நிறைய கடைகளில் நான் சேர்த்துருக்கிறேன். எந்த கடையிலும் இல்லாத ஒரு ராசி அந்த கடையில் இருக்குது. ஒரு ராசியான கடை. மக்களாகி எல்லோரும் அந்த கடையில் பணத்தை சேமிங்க, நகையை எடுங்க, வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டாடுங்க.